ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முழு கோழியை அப்படியே நம்ம வந்துட்டு களிமண்லாம் தடவி, ஸோ கோழியில் நல்லா மசாலாலாம் தடவி வாழை இலையில் வச்சு மடித்து களிமண் தடவி சுட்டு சாப்பிட போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கே கோழி செம்மையாக இருக்குது. பார்த்தீங்களா கறியில் எப்படி இருக்குன்ட்டு பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தட் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒரு சிக்கன் நாங்கள் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எப்படி இருக்குது? இப்போவே கோழி பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குல்ல, வச்சு விளையாடலாம் போல், ஜாலியாக இருக்குது. ஓகே, இலையில் இதை வச்சிடலாம். அழகான ஒரு நேச்சுரல் பிளேஸில் நம்ம வந்துட்டு இப்போ சமைச்சிட்ருக்கோம். காற்றுலாம் சூப்பராக அடிச்சிட்ருக்கு. பொங்க மர காற்று. அந்த பொங்க மரத்தடியில் சிக்கன் அப்புறம் ஸோ எல்லாம் வச்சுட்டு சமைச்சிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. நேச்சுரல் பிளேஸும் ரொம்ப சூப்பராக சிக்கன் வரப்போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிக்கன் வேறு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வைக்கிறோம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. சால்ட்டை இதை வந்துட்டு லெமனை புழிஞ்சி விட்டு இந்த மசாலாவை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ கையில் மசாலா ஆயிடுச்சு. நீ தான் கட் பண்ண போகிற. இதை இந்தா குத்திட்டு கிழிச்சு விடு. இங்கே வச்சும்பா. இங்கே ஒரு கிழி, நல்லா ஆழமாக கிழி. பிடிச்சி கிழியம்மா. ஓகே, செம்ம. இலையை ஓட்ட போட்டீங்க, பரவாயில்ல. குத்து லைட்டாக வெளில வைக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிக்கனை இந்த மாதிரி நம்ம கிழிச்சு விட்டுக்கலாம். அதுக்குள்ளெல்லாம் நம்ம மசாலாவை திணிக்க போகிறோம் இல்லையா, சிக்கனை அங்கேயும் அப்படியே கிழிச்சு விட்டுக்கலாம். காற்றுல பயங்கரமாக இலெல்லாம் பறக்குது. சரியாக எதுவுமே செய்ய முடியல. பிடி காற்றுல சிக்கனும் சேர்ந்து ஓடிடும் போல், அந்தளவுக்கு பறக்குது. அந்தளவுக்கு பயங்கரமாக காற்று வீசிகிட்டு இருக்கு பாருங்க. ஒரு சிக்கனை 3 பேர் பிடிச்சி கிழிக்கிற அளவுக்கு காற்று வீசுது. உள்ளே கிழிச்சு விடுங்க. உள்ள முடியாதுல்ல, அதை விடுங்க அதை இருக்கட்டும். சரி, போதும். நல்லா கிழிச்சு விட்டாச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. நல்லா முழுன்னு இருந்ததை பிடிச்சி கிழிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம கிழிச்சு விட்ருக்கோம் இல்லையா, அதுக்கு வலிக்கும். அதனால் இப்போ நம்ம இந்த மருந்தை வச்சு மசாஜ் கொடுக்க போகிறோம். ஓகே, மசாஜ் கொடுத்துடலாம். நல்லா மசாஜ் பண்ணிடலாம். ஊற்று நெய்யை லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்றி அப்படியே தடவி விட்டுடலாம். ஓகே, இதே கொஞ்சம் தள்ளு. இப்போ மசாலாலாம் தடவி சிக்கன் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. முழு கோழியா எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கா? தலையிலையா பிடிச்சி தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. வலிக்கிட்டு ஓடுது. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல. இப்போ ஃபோட்டோ ஷூட், இந்த சிக்கனோட நமக்கும் சிக்கனுக்கும் ஃபோட்டோ ஷூட் நடக்க போகுது. இந்த கால் கடுத்து இப்படி அப்படி இது இப்படி அப்படி பார்க்கறதுக்கே இப்படியே செம்மையா இருக்கு. கால் கட்டி போட்டுரும், ஓடிடும்ல. கால் கட்டணும். விடு, இது அதில் தார் எடுங்கம்மா. கட்டணுமாம்மா. கோழி ஓடிடும் பாருங்க. வலிக்கு மசாலாலாம் தடவி இதெல்லாம் தடவி இருக்கும். அந்த புதினா எடு உள்ளே வைக்கணும். அந்த நார் எடுத்துகிட்டு வந்து பாருங்க. அந்த நார் கொஞ்சம் எடுங்க, கால் கட்டி போடணும். ஓடி பின்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடு. ஸோ புதினா வந்துட்டு இப்போ எங்கே வைக்க போகிறோன்னா, குடலை உருவிட்டு அந்த இடத்துல புதினாவை திணிக்கிறோம். குடலை உருவிட்டு அந்த இடத்துல இப்போ நம்ம புதினாவை அப்படியே திணிச்சு விட்றோம்.
பார்த்தீங்கன்னா கால் எடுத்து இப்படி பிடிச்சாச்சா புதினா உள்ளே திணிச்சிருவோம். புதினாவோட வாசம் அது வெந்து வரும்போது செம்மையாக இருக்கும். புதினா இப்படி நம்ம திணிச்சு விட்டுட்டு இப்போ காலை கட்டி போடணும். மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆமாம், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. கட்டுங்கம்மா. எடிட்டிங் வாய்ஸ் கொடுக்க மாட்டாரு, அப்படியே தான் போட்டுவேன். சிக்கன் பாருங்கள் கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தம்பிக்கு ரொம்ப சீக்கிரமாக கால் கட்டு போடணும்னு ஆசைப்படுறாரு போல, அதான் இந்த கால் அவரே கட்டுறாரு. இப்போ தான் 11ஆவது படிச்சிருக்காரு. நம்ம கையையும் கட்டிடலாம், ஏன்னா ஓடிச்சுன்னா என்ன பண்ணுறது. கழுத்தில் சுற்றி விட்ருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க சேரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கா, செம்மையாக கட்டி போட்டாச்சு. அதெல்லாம் போய்டும், அது வேக தானே போகுது. அனல் அந்த ஹீட்டு அந்த தணலில் தானே வேக போகுது. நெருப்பு இதில் பட போகிறது இல்லைல்ல, வெயிலில் வேகிற மாதிரி. ஸோ மசாலாலாம் தடவியாச்சு. இதில் தானே கட்ட போகிறோம், விடுங்க. அதில் தானே வச்சு இது பண்ண போகிறோம், பேக் பண்ண போகிறோம். ஓகே, இப்படி வைக்கலாம், இப்படி போட்டுருவோமா, இப்படி வச்சுருவோம். வச்சுட்டு பேக் பண்ணிவிடுவோம். வாழை இலைக்குள்ளே சிக்கனை வச்சு கரெக்டாக வெட்டி கட்டியாச்சு. பேக்கிங் பக்கவாக இருக்குது. இப்போ வந்துட்டு பனை ஓலைக்குள்ளே வைக்க போகிறோம். வேகும் போது அந்த பனை ஓலையோட வாசம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் பனை ஓலைகளை வச்சு இது சுற்ற போகிறோம். சுற்றிட்டு இது மேலே நம்ம இப்போ களிமண் பூச போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை மண்ணில் வச்சாச்சு. மண்ணில் வச்சு நல்லா பேக் பண்ணியாச்சு. மண் லைட்டாக உடஞ்சி உழுவுது, அதனால் இப்படி கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு அங்கே போய்ட்டு நம்ம நெருப்பு ரெடி பண்ண போகிறோம். உண்மையாக வெயிட் ஓவராக இருக்குண்ணா. இந்த இடத்துல அப்படியே வைக்கணும், அப்படியே மேலே எடுத்துக்கலாம். அதை எடுத்துருவோம், அதை வச்சு நம்ம பொறுத்துறது தான் இருக்குது. ஓகே, இது மேலே இப்போ கட்டி வைங்க. ஆச்சு ஆச்சு கொடுங்க. இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா செம்மையாக எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ சிக்கனும் உள்ள அப்படியே ஒரு புழுக்கத்தில் இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக செம்மையாக வெந்துடும். களிமண் இப்போவே வெடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் நம்ம நல்லா இதை வந்துட்டு வேக வைக்கணும், ஏன்னா உள்ளே வேகாமல் போயிடும். நிறைய பேக் பண்ணியிருக்கோம், அப்படிங்கும்போது நல்லா வேக விட்டால் அது நல்லாயிருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கவரி ஸ்டேட்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் கோடி ரூத். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ரொம்ப எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு சைடு வேகாமல் இருக்குது, அதை எல்லாத்தையும் நம்ம இப்போ வேக வைக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சீக்கிரம் நம்ம இதை கொளுத்தி வேக வச்சுருவோம். எல்லோரும் செம்ம பசியில் இருக்காங்க. இலெல்லாம் வந்து மறைக்குது கேமராவை. செம்ம பசியில் இருக்காங்க, பயங்கர பசியில் இருக்காங்க. சீக்கிரம் வெந்தால் தான் நம்ம திருச்சித்தரமாக சிக்கனை ஆன்னு ருசிக்க முடியும். அதனால் நிறைய தணல் கொடுத்து சீக்கிரம் வேக வைக்கலாம். செம்மையாக எரிஞ்சிட்ருக்கு. இதுலேயும் சிக்கன் வேகலை அப்படின்னா இந்த சிக்கன் வேறு எந்த தணல்லையும் வேகாது அப்படின்னு தான் அர்த்தம். பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு இப்போயே செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாய் ஊறுது, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. க்ளோஸ் வா. செம்மையாக இருக்குது. இப்போது சாப்பிட போகிறோம். இது பண்ண கட் பண்ணிட்டு பிச்சிருட்டா. நாராக வருது, நாறு நல்ல ஒரு இயற்கையான காற்று, அழகான காற்று, சுவையான சிக்கன். இதோட வேற என்ன வேணும்? ஆவின் பால், அறுசுவையும் நாக்கு நடனமானது, ஆரோக்கியமாக நல்லா பஞ்சு போல வந்துருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக மசாலா இருக்கு இல்லையா, இந்த மசாலா
ரிவ்யூ வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இங்கே பார்த்து பேசுவோம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ஸோ உங்களாலையும் முடிஞ்சு அப்படின்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உள்ள பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்கனை விட்டுட்டு என்னால் பேச முடியல, அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் ராஜ்கமல். ஓகே, பாய் பாய் பாய்.